friends, welcome to KALAI everything channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கீ வந்து பேட்டரி வந்து எப்படி ரீப்ளேஸ் பண்றது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதாங்க ஸ்மார்ட் கீ. இதுல வந்து உள்ள வந்து இந்த மாதிரி காயின் சைஸ் வந்து பேட்டரி இருக்கும். இது வந்து டெட் ஆயிருச்சு இப்போ இந்த கீ. இதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த பேட்டரி வந்து எல்லா ரீட்டைல் ஷாப்லயுமே கிடைக்கும். இப்போ இந்த பேட்டரியில பாத்தீங்கன்னா சோனி, மேக்ஸ்வெல், பாராசோனிக் அந்த மாதிரி எல்லா பிராண்ட்லயும் கிடைக்குது. இது நாங்க வந்து ரீட்டைல் ஷாப்ல வந்து 30 ரூபீஸ்க்கு தாங்க வாங்குனோம். இதுல வந்து நம்ம இந்த கீயை வந்து ஓபன் பண்ணனா நமக்கு நம்பர் கொடுத்திருப்பாங்க பேட்டரிக்கு. எங்களோட கார் கீ உள்ள வந்த நம்பர் வந்து CR2032. இதை நம்ம சொன்னோம்னா கடையிலே நமக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து வீட்டில் வந்து ரீப்ளேஸ் பண்ணலான்னு இப்போ பார்க்க போகிறோம். இது ஓப்பன் பண்ணி எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து எப்படி ஓப்பன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பட்டன் கொடுத்துருப்பாங்க, அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கீயை வந்து வெளியில் எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் 2 பக்கமாக இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ஜென்டலாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இப்போ வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னே நமக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், உள்ளே வந்து அந்த பேட்ரி இருக்குது. அந்த பேட்டரியை வந்து நம்ம லைட்டாக வந்து நெய்யில் வச்சு இப்படி தள்ளினாலே வெளியில் வந்துடும். ஸோ நம்ம அதை எடுத்துகிட்டு அதில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். CR2032ன்னு கொடுத்துருக்காங்க, 3 வோல்ட்டு. அந்த பேட்டரி நம்பரை வச்சு தான் நம்ம அடுத்த பேட்டரிக்கும் அதே நம்பர் தான் வாங்கணும். இது வந்து எப்படி மாற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து புது பேட்டரி இது ஓப்பன் பண்ணியே வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அதில் போட போகிறோம். இதை எடுத்து இதில் ப்ளேஸ் பண்ணியாச்சு. ப்ளேஸ் பண்ணிவிட்டு வச்சு அடுத்ததாக வந்து இதையும் க்ளோஸ் பண்ணிடலாம். இதை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ண போகிறோம். இப்போ அப்படி ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டா எல்லாமே சுற்றி வந்து லாக் ஆயிரும். அதுக்கடுத்து வந்து இந்த எமர்ஜென்சி கீயை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். வச்சு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. பேட்டரியெலாம் போட்டாச்சு. இப்போ கார் ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்த்துடலாம். வாங்க இப்போ வந்து பேட்டரி வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக வந்து பேட்டரியை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், டேக் கேர்.